ஒரு லேடி பாத்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கும்போது இன்னொரு அம்மா பாத்தீங்கன்னா அந்த லேடியோட ட்ரெஸ் வந்து கிளிக்க பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வச்சிருந்த பெயிண்ட் எல்லாம் வந்து தேய்ச்சிடுறாங்க. இதை பார்த்து அந்த லேடி ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. அதனால அந்த அம்மா வச்சிருந்த எல்லாம் பெயிண்ட் வந்து கொட்டிடுறாங்க. அந்த அம்மா பாத்தீங்கன்னா திரும்ப அந்த ட்ரெஸ்ல வந்து பெயிண்ட் வந்து நல்லா தேய்ச்சிடுறாங்க. இதை பார்த்து அந்த லேடி ரொம்ப டென்ஷன் ஆகி மிச்சம் இருந்த எல்லாம் கலசி வந்து தட்டிடுறாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியே அந்த ட்ரெஸ் வந்து அழுக்காயிருச்சு, இனிமே டிசைன் போட்டு அழகாக்கிறலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா கொட்டி கடந்திருந்த பெயிண்ட் எல்லாமே அழகா வந்து தேய்ச்சிடுறாங்க. அந்த அம்மா பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான டிசைன்ஸ் வந்து அந்த கொட்டி கடந்த பெயிண்ட்ல வந்து அழகா வந்து போட்டுறாங்க. அழகா பூ மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எவ்வளவு அழகா மாறி இருக்கு அப்படின்னு பாருங்க.